அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு பர்வீன்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியாக 5 நிமிஷத்தில் ஸ்நாக்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறது. ஒரு தேங்காய் எடுத்து மையாக அரைக்காமல் லைட்டாக கொரன்னு அரைச்சி வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட்டு பிரெட் க்ரம்ஸ் இல்லாதவங்க ரஸ்கை பொடியாக்கி வச்சுக்கலாம், இல்லாட்டி காணை பொடியாக்கி கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் கொரன்னு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காயில் கொஞ்சம் சீனி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் சீனி. ஒரு தேங்காய்க்கு நான் 3 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் நீங்கள் போடுறத பொறுத்து. நெக்ஸ்ட்டு அதில் அரிசி மாவு ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா கொலக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அதை தனியாக எடுத்து ஒரு குட்டியாக பால் மாதிரி, சின்ன பால் மாதிரி உருட்டிக்கணும். ஒரு குலோப்ஜாம் இருக்கிற அளவுக்கு உருட்டி அதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு அதை நல்லா பிரெட் க்ரம்ஸில் ரொம்ப அழுத்திட்டோம்னா உடஞ்சிரும். அதை பார்த்து கரெக்டாக பரட்டி எடுத்து அதை எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி அந்த தேங்காயில் அரிசி மாவு கரெக்டான அளவில் சேர்க்கணும். கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா தேங்காய் பொலன்னு உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து போட்டு கரெக்டான அளவில் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அதை நல்லா தேங்காவெல்லாம் அந்த குட்டி குட்டியாக குலோப்ஜாம் அளவு உருட்டி அதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பரட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். அது இப்போது அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். அதனால லோ ஃப்ளேம்லேயே வச்சு போட்டுடுங்க. நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம பால் மாதிரி ஊட்டி வச்சதை எண்ணெயில் போட்டு எடுக்கிறோம். எண்ணெயில் போடுறோம். லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் கருகிரும். அப்புறம் ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும். திருப்பிக்கிறோம். அதை லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருப்போம். ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கருகின மாதிரி தெரியும். ஆனால் கரெக்டான இதில் தான் இருக்குது. அது லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி விட்டுகிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா கருகிரும். அடியில் ஒரு மாதிரி கருப்பாயிரும். அப்புறம் கசப்பு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அது நல்லா திருப்பி விட்டுகிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். அதிலே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிரும். இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ப்ரௌன் கலர், நல்லா ப்ரௌனிஷ் ஆயிரும். கோல்டன் கலர் ப்ரௌனிஷ் ஆயிரும். கோல்டன் ப்ரௌனிஷாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். இவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக 5 நிமிஷத்தில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது அவ்வளோவா எண்ணெயும் இருக்காது. நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். நல்லா மொறுன்னு இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.